ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்கள் தமிழ் ட்ராவலர். நம்ம இன்றைக்கி இங்கே ட்ராவல் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கும்பகோணத்துலேருந்து, அதாவது கும்பகோணத்தில் உள்ள தாராசுரத்துலேருந்து நம்ம T.Palur போகிறோம். ஜெயங்கொண்டம் பக்கத்தில் உள்ள T.Palur, அதாவது அதர் டிஸ்ட்ரிக். இது நம்ம வந்து அதர் டிஸ்ட்ரிக் போகிறோம். ஸோ இப்போ எது வழியாக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தாராசுரம் பைபாஸ்லேருந்து நம்ம அசூரில் லெஃப்ட் எடுத்து அந்த வழியாக நம்ம போகிறோம். போகிற வழியில் இந்த அப்டேட்டையும் பார்த்துடலாம். ஸோ இந்த சாலை பணிகள் வந்து எந்தளவுக்கு போயிட்டுருக்கு அப்படியே பார்த்துட்டு நம்ம இந்த வழியாக போயிடலாம். இப்போ அசூருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வேலாம் வந்து செம்மையாக இருக்கும். அந்த இயற்கை சூழ்ந்த பாதையில் போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அதெல்லாம் வந்து விவசாயம் வந்து நிறைய பண்ணுவாங்க ரெண்டு சைடுமே. ஸோ அதனால் ரொம்ப கூலிங்காக இருக்கும் அந்த ஏரியாலாம். ஆனால் டேஞ்சரஸ் ரூட்டும் கூட. ஏன்னா வந்து அந்த சைடு வந்து லாரிலாம் நிறையா போகும். மணல் லாரி, ஜல்லி, அதில் எடுத்துகிட்டு போகிற லாரி, அந்த மாதிரி கண்ணாப்பெண்ணா வந்துட்டுருப்பாங்க. நம்ம வந்து பார்த்து சேஃபாக தான் போகணும். ஸோ இப்போ நம்ம கொட்டையூர் பைபாஸ் கிட்டே வந்துவிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் வந்து மேம்பாலத்துக்கு போடுறதுக்கான பணிகள் வந்து போயிட்டுருக்கு. மேம்பாலம் வந்து போட்டுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா இந்த கொஞ்சம் ஸ்பீடாக தான் ஒர்க் நடந்துருக்கு. லாஸ்ட் டைம் பார்த்ததை விட இங்கே கொஞ்சம் ஒர்க் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நிறைய வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சைடெலாம் வந்து அப்படியே தான் இருக்குது. லாஸ்ட் டைம் பார்த்த மாதிரியே தான் இருக்குது. இந்த பைபாஸ் வந்து சீக்கிரம் போட்டு முடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இந்த சைடு போயிட்டு வரதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த லாரிலாம் வந்து கண்ணாப்பினா போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே வர ரோடும் பார்த்திங்கன்னா திடீர்னு லெஃப்ட்டு ரைட்டு அது மாதிரி கட் ஆகுது. டேக் டைவர்ஷன் அது மாதிரி போர்டு வச்சுருக்காங்க. நைட்டில் ட்ராவல் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த சைடு திடீர்னு லெஃப்ட்டில் போகிற மாதிரி இருக்கும், மேடு பள்ளமாக இருக்கும். லைட்டும் கிடையாது இந்த சைடு. ஸோ நைட்டில் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரிஸ்க்கு தான் இந்த சைடு. நம்ம இப்போ டே டைமில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நைட்டு ஒன் டைம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த சைடு ட்ராவல் பண்ணுறதுக்கு. பைக்கிலலாம் லைட் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் இந்த சைடு வர்றது. இப்போ நம்ம அசூர் பைபாஸ் கிட்டே நெருங்கிட்டோம். அசூர் பைபாஸ் இல்லை, இங்கே இது மூப்பக்கோயில் பைபாஸ் கிட்டே நெருங்கிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா பெரிய குழி மாதிரி நோண்டி இங்கே ஒரு ரோடு போட்டுட்ருக்காங்க. இங்கேயும் ஒரு மேம்பாலம் வருது. ஸோ இதனால் இங்கேயும் வந்து மேடு பண்ணுவாங்க. மேடு பண்ணி அந்த பாலத்தில் போய் கனெக்ட் ஆகிற மாதிரி பண்ணுவாங்க. இந்த பிரிட்ஜில் தான் கனெக்ட் ஆகும். ஏன்னா ரெண்டு சைடுமே ரோடு போகிறதுனால. கைஸ், இப்போ அசூர் பைபாஸ் கிட்டே வந்துட்டோம். இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா அப்படியே T.Palur போயிடலாம். லெஃப்ட் எடுத்து வந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கிளைமேட் நல்லாயிருக்கும். ரெண்டு சைடுமே மரங்கள், அந்த வயல் அந்த மாதிரி இருக்கும். அதனால் ரோட்டில் போகிறதே தெரியாது. அந்தளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். ரோடும் பார்த்திங்கன்னா இந்த சைடு நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு மோசம்லாம் சொல்ல முடியாது. ஸ்பீட் பிரேக்கர்ஸ் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போக முடியும். மீடியம் ஸ்பீடில் போகிறது தான் நல்லது. ஏன்னா வந்து கண்ணாப்பின்னா லாரி வரும். இந்த சைடு முக்கியமாக வந்து டேர்னிங்ஸ் நிறைய இருக்கும். சின்ன சின்ன டேர்னிங் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் சேஃபாக தான் போகணும் இந்த ரோட்டில். இது ரோடும் கொஞ்சம் சின்னது தானே. அதனால் வந்து இங்கே லாரி பஸ்ஸெலாம் வரப்போ கொஞ்சம் பார்த்து சேஃபாக போகணும். நம்ம போகிறப்பயே பாருங்கள், நிறைய லாரிலாம் வரும் நம்ம போகிறப்ப. அதனாலேயே இந்த ரோடு கொஞ்சம் டேஞ்சரான ரோடு இது.
கைஸ் இப்போ நீலத்தநல்லூர் தாண்டிட்டோம். இங்கே ஒரு பிரிட்ஜு வரும், அதுக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் வந்து ரொம்ப பெரிய பிரிட்ஜ். இது அந்த சைடு பார்த்தா நம்ம சென்னை போகிறதுக்கு அணக்கரை பிரிட்ஜு. இந்த சைடு இல்லாமல் நம்ம சென்னை போகலாம். இது ஒரு பெரிய பிரிட்ஜ். இது அணக்கரையில் பார்த்திங்கன்னா 2 பிரிட்ஜு தனித்தனியாக கட்டியிருப்பாங்க. இது வந்து ஒரே பிரிட்ஜாக இருக்கும், அதனால் ரொம்ப லாங் பிரிட்ஜ் இது. இங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த பிரிட்ஜில் வந்து நைட் டயத்தில் புதுசாக போட்டப்போ ஃபுல் லைட் இருக்கும். இப்போ கொஞ்சம் லைட்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நைட்டில் வரப்போ கொஞ்சம் இந்த சைடு நிறைய லைட்ஸ் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பிரிட்ஜுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கும்பகோணம் செக் போஸ்ட் இருக்கும். அந்த சைடு இந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள செக் போஸ்ட்டு. இதுக்கப்புறம் அரியலூர் டிஸ்ட்ரிக், இந்த பிரிட்ஜுக்கு அந்த பக்கம் அந்த சைடு ஒரு செக் போஸ்ட் இருக்கும். ஸோ 2 செக் போஸ்ட்டையும் நம்ம கடந்து தான் போகணும். ஏன்னா லாக்டவுன் டைம்னால ஏதாவது பர்மிஷன் முக்கியமான ஒர்க்னா மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நம்மகிட்ட ஒரு இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக தான் போகிறோம், அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக தான் போகிறோம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே அலோவ் பண்ணுவாங்க. ஓகே கைஸ், நம்ம இப்போ டீ.பலூர் வந்துட்டோம். இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லாமே கிராமம் தான். இந்த சைடில் வந்து டீ.பலூர் கொஞ்சம் சிட்டி மாதிரி இது இருக்கும், அங்கே நிறைய ஷாப்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நம்ம இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், நம்ம சூப்பரான வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் பட்டனி ப்ரெஸ் பண்ணுவீங்க. ஓகே கைஸ், பாய்.